ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னா, ஒரு வேறு லெவலில் கிரேட் ஓப்பனிங் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜயமுடு டான் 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 டான். நான் வந்து இதில் ஒரு 11 கார்டை வந்து யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இந்த கன்னுக்கு வந்து ஸ்கின் மட்டும் கிடச்சா போதும். M762 ஃபஸ்ட்டே வேறு சில்வரை கொடுத்து தொலைச்சிட்டானுங்க. சரி, கிளிக் பண்ணி எதனா உழுதான பார்க்கலாம். எதனா உழுந்தா நல்லதாக இருக்கும். கிரேட் ஓப்பனிங்கில் என்னடா இது, அடடா சில்வரா போச்சு. இது என்ன பிபி ஒரு டைம் ஸ்பின் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். அப்படியே கிளிக் பண்ணி இதை வந்து அடிச்சு விட்டு இதுக்கு அப்பாரமான தரானுங்களான்னு பார்க்கலாம். தந்தானுங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். கிளிக் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 80% ஃபுல் ஆகிட்டுக்குது. 5 நாள் டைமிங்கு, இது ஒரு நாள் டைமிங்கு. அடடா, அப்படியே போதே இன்னும் 5% ஃபுல் ஆயிடுச்சுன்னா இதுவும் டைமிங்கு போச்சுடா. இந்த டைமு ஃபுல்லாக ஆகிடுச்சு. சரி, எனக்கு அந்த கன்னுக்கு மட்டும் M762 கன்று மட்டும் எனக்கு வேணும். அது கொடுத்ததுலேருந்து எனக்கு அதுதான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. அடடாடா போதும்ப்பா, எனக்கு இந்த கன்று ஸ்கின்னே போதும். வேறு லெவலில் இருக்குது. எல்லாருக்கும் வந்து அந்த ஃபாக்ஸ் செட்டு தான் வந்து விழுந்துச்சு. எனக்கு கன்னுக்கு ஸ்கின்னே விழுந்துருச்சு. எனக்கு வேறு லெவல் தான், லக்கு தான். அடுத்த டைமு இன்னும் ஒரே ஒரு கார்டு இருக்கா, அதையும் ஓப்பன் பண்ணிடலாம். என்னத்துக்கு இது டைமிங்கு, என்னத்துக்கு சொல்லு டைமிங் தரான். இதை வச்சுக்கின்னு நான் என்ன பண்ண போகிறேன். அடுத்த டைம் வந்து கிரேட் ஓப்பனிங் பண்ணால் அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.